வணக்கம். முதல்ல பிரிண்டர் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து நாசில் 24 டிகிரிலையும் பெட் வந்து 26 டிகிரியில் டிஃபால்ட்டாக இருக்குது. இப்போ நம்ம நாசில் பொசிஷன் பார்த்திங்கன்னா 00ன்னு காமிக்குது. அதை நம்ம ஹோம் ஆல் அப்படின்னு கொடுத்துட்டேன். இப்போது செட்டிங் வைஸ் உள்ள போய் காமிக்கிறேன். இப்போது இது உள்ள மூவ் ஆக்சஸ் போனோம்னா அங்கே நமக்கு 3 ஆப்ஷன் காமிக்கும். XYZ, அந்த பெட்டுக்கு டைரக்ஷன் ரெண்டுமே, அப்புறம் மேல் பார்க்க இருக்க டைரக்ஷன் வந்து Z. ஸோ இதில் எக்ஸ்ட்ரூடர், அதாவது நம்ம ஃபிலமெண்ட் வர்றதை கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஃபிலமெண்ட்டில் வந்து இப்போது எவ்வளோ வேணால் வரணும் வைக்கிறவங்க போது அதை நமக்கு வந்து இதில் இனிஷியேட் பண்ணணும். இப்போ தேவையில்லை. இப்போ ஆட்டோ ஹோம் நான் கிளிக் பண்ணிவிட்டேன். நாசில் பார்த்திங்கன்னா அதோட 0 பொசிஷனுக்கு மட்டும் ட்ராவல் ஆக போகுது. பெட் பின்னால் போயிடுச்சு. அப்புறம் நாசில் வந்து ஃப்ரண்ட் டிப் லெஃப்ட் கார்னரில் வந்து நிற்கும். இதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு கண்ட்ரோல்குள்ளே போனோம்னா அங்கே நமக்கு டெம்பரேச்சர், மோஷன்லாம் கண்ட்ரோல் பண்ணுற ஆப்ஷன் இருக்கும். இப்போ அதில் வந்து நாசில், பெட்டு, ஃபேன் ஸ்பீட், இந்த 3 வேல்யூஸ் நம்ம வந்து பிரிண்ட் ஆகிட்டு இருக்கும்போது கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு. நெக்ஸ்ட் ப்ரீஹீட் பிஎல்ஏ கான்ஃபிகரேஷன் ஒரு ஆப்ஷன். அதாவது பிஎல்ஏ மெட்டீரியல் வந்து இன்சர்ட் பண்ணுறதுக்கு முன்னால் ஹீட் பண்ணலாம். இப்போ இதில் வந்து நாசில், பெட், அப்புறம் ஃபேன் ஸ்பீட் 3 செட் பண்ணுவோம். பிஎல்ஓட ஃபேன் ஸ்பீட் பார்த்தோம்னா நம்ம 100 அந்த வச்சுக்கிட்டா போதும். ஸோ லெஃப்டில் திருக்கிட்டு வந்தோம்னா குறைஞ்சிட்டே இருக்கும். 100 வச்சுக்கிட்டேன். அப்புறம் நாசில் டெம்பரேச்சர் வந்து 190லேருந்து 200 வரைக்கும், இல்லை 210 வரைக்கும் சில ஃபிலமெண்ட்டுக்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. பெட் டெம்பரேச்சர் 50. இந்த 3 செட்டு ஸ்டோர் செட்டிங்ஸ் கொடுத்தோம்னா இந்த வேல்யூஸ் செட் ஆயிரும். இப்போ அதே மாதிரி ஏபிஎஸ்க்கு போவோம். ஏபிஎஸ் கான்ஃபிகரேஷன் பார்த்தோம்னா ஃபேன் ஸ்பீட், நாசில், பெட், அதே 3 ஆப்ஷன் உண்டு. ஃபேன் ஸ்பீடுக்கு போயிட்டு நம்ம 0 ஆக்குறோம். ஏபிஎஸ்க்கு என்ன ஆகும்னா மெட்டீரியல் வந்து ரொம்ப கூலாகக்கூடாது. அந்த என்வரன்மெண்ட் ஃபுல்லாக ஹீட்டாகவே இருக்கணும். பெட்டில் இருந்து இல்லைன்னா ஃபிலமெண்ட் வெளில வந்துடும், பிரிண்ட் ஆகிட்டு போகும், பாதி நின்றோம், இல்லைன்னா ஷேப் வித்தியாசமாக பிரிண்ட் ஆகும். ஸோ அதனால் 0 வச்சுட்டு நாசில் டெம்பரேச்சர் 240 அப்படி இருக்கும். பெட் வந்து கூட்டணும். 110 கிட்ட வைப்பாங்க சில பேர். 100லேருந்து 110, அது வந்து உங்கள் ஃபிலமெண்ட்டை பொறுத்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸ்டோர் செட்டிங்ஸ் கொடுத்துட்டோம்னா செட் ஆயிடுச்சு. ஸோ அந்த மோஷன் அப்படிங்கிறத பார்த்தா அந்த நாசில் வந்து எந்த ஸ்பீடில் ட்ராவல் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே இதில் நம்ம செட் பண்ணுவோம். ஆனால் நம்ம இது இண்டிவிஜுவலாக செட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. பிரிண்ட் ஸ்பீட் அப்படின்னு நம்ம கியூரா சாஃப்ட்வேரில் போன வீடியோவில் நான் காமிச்சேன்ல, அதை யூஸ் பண்ணி வச்சாலே போதும். அப்புறம் மெயின் ஸ்க்ரீனுக்கு வரேன். இங்கே நோ டிஎஃப்டி கார்டுன்னு காமிக்கிறது தான் மெமரி கார்டு இன்சர்ட் பண்ணாதனால. ஸோ ஒன்ஸ் நம்ம கார்டு இன்சர்ட் பண்ணிட்டு இனிஷியேட் டிஎஃப் கார்டு அப்படின்னு கொடுத்துட்டோம்னா அது வந்து ரீட் ஆயிரும். ஸோ ஃபிலமெண்ட் இன்சர்ட் பண்ணுறதுக்கு இப்போதைக்கு நம்ம ஏபிஎஸ் எண்ட் அதை மட்டும் நம்ம ப்ரீஹீட் பண்ண போகிறோம் 240 டிகிரிக்கு. இப்போது இந்த அட்வான்டேஜ் என்னென்னா, இப்போது இதில் வந்து ஏபிஎஸ் எண்ட், அதாவது நாசில் எண்டை மட்டும் நம்ம ஹீட் பண்ண முடியும். ஸோ இதில் பார்த்தோம்னா டெம்பரேச்சர் 200 தாண்டிடுச்சு. அப்புறம் நம்ம வந்து இப்போ இன்சர்ட் பண்ண போகிறது பிஎல்இ தான். ஸோ 200 போதும். அதனால் இப்போ நம்ம ஃபிலமெண்ட்டை மட்டும் நம்ம சேஞ்ச் பண்ண போகிறோம். ஸோ இதான் ஃபிலமெண்ட் இன்சர்ட் பண்ணுற லொக்கேஷன், உடஞ்ச ஃபிலமெண்ட்டு. ஸோ இந்த கிளிப்பை நல்லா அமைக்க பிடிச்சிட்டு பார்த்தோம்னா இந்த ஃபிலமெண்ட் கொஞ்சம் ஃப்ரீயாக போகும். கீழே தள்ளிட்டு வேகமாக இழுத்துட்டோம்னா அந்த ஹீட் ஆனது பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்டியாக இருக்கும் ஃபிலமெண்ட்டு. ஸோ அதனால நம்ம அமுக்கிட்டு வேகமாக இழுத்துடணும். புது ஃபிலமெண்ட் வந்து கிராஸ் அதுமாதிரி கட் பண்ணுறோம். கொஞ்சம் ஷார்ப்பாக கட் பண்ணிவிட்டு அந்த சேம் ஸ்லாட், இப்போ நீங்கள் இப்போ ஃபிலமெண்ட்டை உருவுனீங்கள்ல, அதே ஸ்லாட் வழியாக உள்ளே தள்ளணும். ஸோ கிளிப்பை பிடிச்சிட்டு நல்லா தள்ளிகிட்டே போனோம்னா ஸோ அந்த டியூப் வழியாக உள்ளே போயிட்டே இருக்கும். ஆல்மோஸ்ட் அந்த நாசில் ஹண்ட்ரட வந்ததுக்கப்புறம் பார்த்தோம்னா கீழே நாசில் வழியாக அந்த ஃபிலமெண்ட் மெல்ட் ஆகி வெளில வருதா.
இது வந்து யூஎஸ்பி, இது லேப்டாப் கனெக்ட் பண்ணி பிரிண்ட் பண்ணதுக்கு. இது வந்து யூஎஸ்பி எஸ்டி கார்டு. ஸோ நம்ம எஸ்டி கார்டோட அந்த கோல்டு பின்ஸ் வந்து கீழே பார்க்க இருக்கணும். உள்ளே இன்செர்ட் பண்ணிட்டு ப்ரெஸ் பண்ணால் போதும், லாக் ஆயிரும். இப்போ நம்ம உள்ள ஸ்க்ரீனில் போய்ட்டு இனிஷியேட் டிஎஃப்டி கார்டு கொடுத்தேன்னா பிரிண்ட் ஃப்ரம் டிஎஃப்டின்னு வந்துடுச்சு. ஸோ அதை கிளிக் பண்ணோடனே உள்ள ஃபைல் நேம் செலக்ட் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா ஃபைலில் என்ன செட்டிங்கில் கொடுத்தீங்கன்னா அந்த டெம்பரேச்சர் நாசலும் பெட்டும் அட்ஜஸ்ட் ஆனதுக்கப்புறம் பிரிண்ட் ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ பிரிண்ட் நமக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நன்றி, வணக்கம்.